மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். பாடுங்க பார்க்கலாம். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கண்மலையின் மறைவு, கண்மலையின் மறைவுக்குள்ளா என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கண்மலையின் மறைவுக்குள்ளா என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே. அன்பின் கயிற்றால், அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தி, அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தே. அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தி, அணைக்கும் கரத்தால். எல்லாரும் சேர்ந்து ரெண்டு கரங்களும் உயர்த்தி எதற்குமே உதவா. விட்டு கொடுங்க பார்க்கலாம். அப்படியே இந்த ஆராதனை நேரத்துல எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீங்கப்பா, நடத்துறீங்கப்பா. எதற்குமே உதவாத என்னை தேடி எட்டாத உயரம், எட்டாத உயரத்திலே கண்மலையின் மறைவுக்குள்ளாய், கண்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினே, கரத்தின் நிழலினாலே என்னை மூடினே. சொல்லுங்க பார்க்கலாம். கண்மலை, ஹல்லேலூயா. கரத்தின் நிழலினாலே. சொல்லுங்க. குப்பையில் இருந்தேன், குப்பையில் இருந்தேன், இயேசுவே உந்தன் கரத்தால் தூக்கி எடுத்தீ. குப்பையில் இருந்தேன், இயேசுவே உந்தன் கரத்தால் தூக்கி எடுத்தீ. உந்தனின் அன்பின் அடையாளமாகவே என்னை நீ நிறுத்தினீர் உலகிற்கு முன்னாலே. உந்தனின் அன்பின் அடையாளமாகவே என்னை நீ. எத்தனை பேர் சொல்ல முடியும்? எதற்குமே உதவாத, எதற்குமே உதவாத. சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் உண்மையா ருசித்து சொல்றீங்க? எட்டாத உயரத்திலே கொண்டு வந்தீங்க. ஆமென். எதற்குமே என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே கண்மலையின் மறைவுக்குள்ளாய், கண்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கண்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழல். ஒரு விஷயம் கூட சொல்லுமா. குப்பையில் இருந்தேன், இயேசுவே உந்தன். குப்பையில் இருந்தேன், இயேசுவே உந்தன் கரத்தால் தூக்கி எடுத்தீர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? குப்பையில் இருந்தேன், குப்பையில், இயேசுவே உந்தன் கரத்தால் தூக்கி எடு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். உந்தனின் அன்பின், உந்தனின் அன்பின் அடையாளமாகவே என்னை நீ நிறுத்தினீர் உலகிற்கு முன்னாலே. அப்பா, இந்த வாழ்க்கையை நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்பா. நன்றி தகப்பனே. என்னை நீ நிறுத்தினீர். எல்லாரும் சேர்ந்து எதற்குமே உதவாத, எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு. பாடுங்க பார்க்கலாம். எதற்குமே, எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கண்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கண்மலையின், ஹல்லேலூயா. கரத்தின் நிழலினாலே. முடியாது என்றே, முடியாது என்றேன் வார்த்தையை தந்தீர், உம்மீது நம்பிக்கை வைத்தேன். சொல்லுங்க. நடக்காது என்றேன், நடக்காது என்றேன் வார்த்தையை தந்தீர், உம்மீது நம்பிக்கை வைத்தேன். ஏற்ற காலத்தில், ஏற்ற காலத்தில் நிறைவேற்றி காண்பித்தீர், உந்தனின் சாட்சியா
என்னை நீர் நிறுத்தினீர், ஏற்ற காலத்தில் நிறைவேற்றி காண்பித்தீர். உந்தனின் எல்லாரும் உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி, எதற்குமே உதவாத, எதற்குமே உதவாத, ஆமென், எட்டாத உயரத்திலே. சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க பாடுங்க. எதற்குமே உதவாத, தேடி வந்தீங்க அப்பா, எட்டாத உயரத்தில் என்னை கொண்டு வந்தீங்க அப்பா. ஓ கண்மலையின் மறைவுக்குள்ளா, கண்மலையின் மறைவுக்குள்ளா என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை. ஓ கண்மலையின் மறைவுக்குள்ளா, கரத்தின் சொல்லுங்க. அன்பின் கயிற்றால், அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தி, அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், அணைக்கும் கரத்தால் என்னை. கடைசி எல்லாரும் சேர்ந்து, எதற்குமே உதவாத, எதற்குமே உதவாத, எட்டாத உயரத்திலே நிறுத்தினீங்க, நிறுத்தினீங்க. எதற்குமே உதவாத, தேடி வந்தவரே, எட்டாத உயரத்திலே. ஓ கண்மலை மறைவுக்குள்ளாய், கரத்தின் நிழலினாலே என்னை. கண்மலை மறைவுக்குள்ளா, கண்மலை மறைவுக்குள்ளா. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.